ஒவ்வொரு உடலில் ஏற்படுகின்ற சிக்கல்களும் அதற்கு மூல காரணம் என்ன, அதற்கு இயற்கை முறையில் நிரந்தர தீர்வு என்ன என்பதை இந்த காணொலியில் கவனித்து வருகின்றோம். அதன் பிரகாரம் இன்று தலைவலி, ஒரு பக்க தலைவலி அல்லது தலைவலி என்பதை பற்றி சிறிது சிந்திப்போம், கவனிப்போம். தலைவலி வருவதற்கு முதல் பிரதான காரணம் காஃபி, தேயிலை அருந்துவதுதான் காரணம். அந்த நேரம் தவறி காஃபி, தேயிலை அருந்தவிட்டால் தலைவலி வந்துவிடும். பிறகு காஃபி, தேயிலை அருந்துவிட்டால் தலைவலி போய்விடும். பிறகு மறுநாளும் அதே மாதிரி தான். ஆனால் நிரந்தர தீர்வு கிடையாது, தற்காலிக தீர்வு தான். ரெண்டாவது காரணம் மலச்சிக்கல் இருந்தாலும் தலைவலி வரும். இந்த ரெண்டை தவிர்த்துட்டால் தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ மலச்சிக்கல் தீர்ப்பதற்கு நார்ச்சத்து உள்ள பழங்கள் அதிகமாக சாப்பிடலாம். இல்லைன்னா இயற்கை மருத்துவம் கூறுகின்ற எனிமா குழையில் பச்சை தண்ணி ஊற்றி நமக்கு நாமே மலத்தை எனிமா எடுத்து மலத்தை வெளியேற்றலாம். அல்லது நாட்டு வைத்தியம் சொல்கின்ற இரவு படுக்க போகும்போது ஒரு தேக்கரண்டி கடுக்காய் தூளை பச்சை தண்ணீரில் நன்கு கரைத்து குடித்து விட்டால் மறுநாள் மலம் எளிதாக போகும் என்று கூறுவார். ஆக இந்த மாதிரி செய்யணும். அதுக்கப்புறம் காஃபி, தேயிலை கண்டிப்பாக நிறுத்த வேண்டும். காஃபி, தேயிலை என்பது நம் நாட்டு பானம் அல்ல. வெளிநாட்டினர் நம் நாட்டை ஆள வரும் பொழுது அவர்கள் குளிர் நாடு, அதனால் அடிக்கடி காஃபி, தேயிலை சுட குடித்து தன் சூட்டை குளிரிலிருந்து தன்னை உடம்பை சூடு பண்ணி குளிரிலிருந்து பாதுகாப்பு செய்கிறார்கள். நம் நாடு சூடான நாடு, அதனால் நமக்கு காஃபி, தேயிலை தேவையில்லை. அதை நிறுத்த வேண்டும். நிரந்தரமாக தலைவலி இருக்க வேண்டுமென்றால் அதை நிறுத்த வேண்டும். அதற்கு பதில் பச்சை தண்ணி அல்லது பழச்சாறுகளை இருக்கலாம். அதுவும் முடியாவிட்டால் சுக்கு காஃபி, கொத்தமல்லி காஃபி, நாட்டு வெல்லம் போட்டு பால் ஊற்றாமல் அப்புறம் சுட குடிக்கக்கூடாது. அதை நன்கு ஆற வைத்து குடித்தாலே அதை மரியாதை செய்யலாம். இதுதான். அப்புறம் தலைவலி வந்த நேரம் தலையில் நல்ல ஈரத்துணி போட்டாலும் தலைவலி குறையும். அந்த மாதிரி செய்யலாம். ஆக இது மாதிரி நம்ம இதை விட்டு நீலகிரி தைலமோ அல்லது தலைவலிக்கு ஒரு மாத்திரையை வாங்கி சாப்பிட்டு வீண் செலவு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே இயற்கை முறையில் நமக்கு வருகின்ற அனைத்து சிக்கல்களுக்கும் இயற்கையான முறையில் நாம் தீர்வு தெரிந்து கடைப்பிடித்து நம்ம சிக்கலை தீர்ப்பதுதான் எளிய முறை, இயற்கை